அதே வந்து கொத்து கொத்தா இருக்குது, நிறைய ஒரே நேரத்தில் எங்கே போனாலும் கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். கூந்தலே வந்து நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு லுக் கொடுக்கறது தான் ரொம்பவே எல்லாருமே விரும்புவோம். அது வந்து இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற டென்ஷனை ரிலீவ் பண்ணுறதா இருக்கட்டும். ஸோ இது வந்து ஈவன் நம்மளுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட இது வந்து ஹெல்ப் பண்ணும். அதில் முடி உதிர்தலை தடுக்குது, ஈவன் இயர்லி கிரேயிங்கை கூட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ நம்மளுடைய கூந்தல் வந்து நமக்கு கிட்னியோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்னி எனர்ஜி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ, ஒரு ரப்பிங்கோட நம்ம அந்த ஃபிங்கர் டிப்ஸில் கொடுத்தோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். டாக்டர் விகடன் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். dr.y.dheepa அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளுடைய கூந்தலோடைய பராமரிப்பு யோகா இயற்கை மருத்துவம் மூலயமா எப்படி மெயின்டைன் பண்ணலாம். எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்சர்ன்டாக இருப்பாங்க. எதுலன்னா நம்மளுடைய ஸ்கின்னுலேயும் நம்மளுடைய கூந்தல்லையும் தான். ஆக்சுவலாக நம்மளுடைய ஒரு அழகில் ஒரு பேர்லே எது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நம்மளுடைய கூந்தல் தான். ஒரு அழகை இன்னும் அதிகரித்து காமிக்கக்கூடியது நம்மளுடைய கூந்தலோடைய பராமரிப்பு. ஸோ அதை வந்து நம்ம எப்போவுமே ரொம்ப கான்ஷியஸாக இருப்போம். என்னென்னா ஒரு முடி கொட்டிட்டா கூட அச்சிச்சோ முடி கொட்டிடுச்சே அப்படின்னு சொல்லி ரொம்ப கான்ஷியஸ் ஆகிடுவோம். அதை பற்றியே நம்ம யோசிப்போம். ஒரு நாளைக்கு நமக்கு குறைஞ்சது 100 முடி கொட்டுறது நார்மல். அந்த 100 முடி நம்ம தலை சீவும் போது இருக்கலாம், இல்லை நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம படுத்திருந்த படுக்கையில் இல்லை நம்ம பில்லோவில் இப்படியெல்லாம் இருக்கும். பட் அதே வந்து கொத்து கொத்தாக இருக்குது, நிறைய ஒரே நேரத்தில் எங்கே போனாலும் கொட்டிகிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். அதுக்கு இன்னும் நம்ம ஸ்பெஷல் கேர் கொடுக்கணும். ஏதோ ஒரு விஷயம் தப்பாக இருக்குது அப்படின்றத தான் இது இண்டிகேட் பண்ணுறது. ஸோ இப்போ இந்த மாதிரி முடி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா டெஃபிஷியன்சி. நம்ம சாப்பிட்ற உணவில் அது கண்டிப்பாக நமக்கு அயன் கம்மியாக இருக்குது, கால்சியம் கம்மியாக இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக நம்மளுடைய முடியை உதிர்தலுக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்குது. ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்களுடைய உணவு விஷயமே பார்த்திங்கனாக்கா, அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 13லேருந்தே அவன் வந்து ரொம்ப கான்ஷியஸ் ஆகிடுறாங்க. அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், 2 பேருக்குமே வந்து முடி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகவே பார்க்குறோம். ஸோ அப்போ அப்படிப்பட்ட விஷயம் இந்த மாதிரி டெஃபிஷியன்சினால் குறைபாடுகள்னால நமக்கு இந்த மாதிரி ஏற்படுறது. ஸோ அப்போது என்ன, அயன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சேர்த்துக்கணும், கால்சியம் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை சேர்த்துக்கணும். எந்தெந்த உணவுகளில் இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா பேரிச்சப்பழம், காஞ்ச திராட்சை, அத்திப்பழம், மாதுளப்பழம், இது பீட்ரூட்டு, கீரை வகைகளில் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னாக்கா நமக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வாழைப்பூ சாப்பிட்றது, இது முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது. ஸோ எல்லா கீரைகள்லையுமே நமக்கு கால்சியமும் அதிகமாக இருக்குது, அதே நேரத்தில் அயனும் ஜாஸ்தியாகவே இருக்குது. ஸோ இந்த குறைபாடுகளில் கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காய்கறி, பழம், எல்லா கீரைகள்லேயும் இருக்குது. அதே நேரத்தில் தேங்காய், பால், கேழ்வரகு இந்த மாதிரியெல்லாம் நம்ம எடுக்கும் போது கால்சியம் அதிகமாக இருக்கும் போது அதுவும் நம்மளுடைய அந்த ஃபாலிக்கல்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த முடி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிலருக்கு நிறைய இருக்குன்னா கூட ஜீவனற்ற ஒரு கூந்தலாகவே இருக்கும். ஸோ அப்போ அந்த ஜீவன் அப்படின்றது என்னன்னாக்கா அந்த ப்ளோயிங்காக அந்த கூந்தலே வந்து நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு லுக் கொடுக்கறது தான் ரொம்பவே எல்லாருமே விரும்புவோம். அது வந்து இந்த மாதிரி குறைபாடு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதோடைய டென்ஸும் கம்மியாக இருக்கும். அதே நேரத்தில் பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு அந்த ஒரு லக்ஷர்லெஸ்ஸாக இருக்கிறத நம்ம நோட் பண்ணலாம். இந்த கூந்தலுக்கு ஒன்று குறைபாடு, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ். ஸோ நம்ம உடலில் ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்தாலும் இப்படி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தைராய்டோடைய குறைபாடுனாலையும் அந்த தைராய்டு ஹார்மோன் வந்து நமக்கு இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதுனாலையும் நமக்கு முடி கொட்டுறது ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஹீமோக்ளோபின் லெவலை வந்து நம்ம செக் பண்ணி அதை மெயின்டைன் பண்ணணும். அடுத்தது தைராய்டு பிரச்சனைனால இது இருக்கா அப்படின்றத நம்ம தைராய்டு ஃபங்க்ஷனையும் மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்லது. ஸோ இது கூட உடல் பருமனும் சேர்ந்து இருக்கிறதுனால நமக்கு கண்டிப்பாக இந்த தைராய்டுக்கான என்னென்ன சிகிச்சை முறைகள் அதை எப்படி நம்ம சரி செய்கிறோன்றதை பொறுத்து தான் நம்மளுடைய கூந்தலுடைய பராமரிப்பும் நம்ம கொடுக்க முடியும். அடுத்த முக்கியமான விஷயம் ஸ்ட்ரெஸ்.
இந்த மன அழுத்தம்ன்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக நமக்கு முடி உதிர்தலுக்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்குது. இப்போது லாஸ்ட் வீக் கூட பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் போகிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுக்காக போயிருந்தேன். அங்கே இருக்கிற குழந்தைங்க எப்படியெல்லாம் அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறது, அவங்க எப்படி வந்து பாசிட்டிவாக வந்து போர்டு எக்ஸாமை ஃபேஸ் பண்ணுறது, ஸோ எப்படி அவங்க படித்ததெல்லாம் ரீகலெக்ட் பண்ணிக்கிறது அப்படின்றதுக்கான நிறைய டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்க எல்லாம் ஸ்பீச் முடித்த உடனே வந்து கேட்ட கேள்வி என்னென்னா, மேடம் இந்த நேரத்தில் எனக்கு முடி கொட்டும் தான், ஆனால் இப்போது பயங்கரமாக கொட்டுது, ஸோ என்னுடைய டென்ஸே வந்து ரொம்ப தின்னாயிடுச்சு, இவ்வளோ தான் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கவலைப்பட்டு சொன்னாங்க. ஸோ மன அழுத்தம்ன்ற ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு இந்த மாதிரி முடி உதிர்தல் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ இதுக்கான உணவு விஷயங்களும் அதே நேரத்தில் நம்ம வந்து யோகா பயிற்சிகளும் நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய கூந்தலுடைய பராமரிப்பை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். இதுக்கான பெஸ்ட் ஆசனம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா உஷ்ட்ராசனம். இது வந்து கேமல் போஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஆசனம் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். தளர்ந்த நிலையிலிருந்து கால்கள் ரெண்டுத்தையும் ஒன்று சேர்த்து கொண்டு வரோம். கைகளை உடல் கிட்ட வச்சுருக்கோம். ஸோ ஸ்பைன் நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு வலது காலை மடக்கி வலது தொடக்கி கீழே வைக்கிறோம். இடது காலை மடக்கி இடது தொடக்கி கீழே வைக்கிறோம். ஸ்ட்ரெயிட்டாக வஜ்ராசனத்தில் கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கோம். இப்போ நம்ம பண்ண போகிற ஆசனம் பேர் உஷ்ட்ராசனம். மெதுவாக நம்மளுடைய உடலை வந்து மேல் நோக்கி லிஃப்ட் பண்ணுறோம். அதாவது நீலிங்கில் உட்காரோம். நம்மளுடைய முட்டியில் உட்காந்துருக்கோம், முட்டி போட்டு உட்காந்துருக்கோம். வலது கையால் வலது குதிக்காலை வந்து பிடிச்சிக்கிறோம். இடது கையால் மேல் நோக்கி பார்க்குறோம். தலையை கீழே கம்ஃபர்டபுளாக நம்மளுடைய தொண்டை பகுதி வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகிருக்கிறத நம்ம ஃபீல் பண்ணுறோம். நார்மலாக ப்ரீத் பண்ணுறோம். ஸ்லோலி கம் அப், ரிலாக்ஸ். வஜ்ராசனத்தில் உட்காந்து வலது காலை ரிலீஸ் பண்ணுறோம். அடுத்தது இடது காலை ரிலீஸ் பண்ணுறோம். ரிலாக்ஸ். இந்த உஷ்ட்ராசனம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம இதை பண்ணும்போது நம்மளுடைய ஹெட் ரீஜன், முக்கியமாக நம்மளுடைய அந்த ஸ்ட்ரெச் பண்ணும்போது தைராய்டோடைய ஹார்மோனுடைய செக்ரீஷனை மெயின்டைன் பண்ணும். இதில் வந்து ஒரு வைட்டல் ரோல் இந்த பேரத் ஹார்மோனும் இந்த தைராய்டு ஹார்மோனும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு வைட்டல் ரோலை ப்ளே பண்ணும். அதை நம்ம இந்த ஆசனம் பண்ணும்போது அதோடைய செக்ரீஷனை அதிகரித்து நமக்கு அந்த ஹார்மோனை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது மூலயமா தைராய்டு மட்டும் இல்லைங்க, ஈவன் நம்மளுடைய மற்ற ஃபங்க்ஷனையும் மெயின்டைன் பண்ணி நம்மளுடைய கூந்தலுடைய க்ரோத், அதாவது ஹேர் ஃபாலை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணி அதுக்கப்புறமா அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. முக்கியமாக நம்ம தலையை கீழே குனிஞ்சு இதை நம்ம பண்ணும்போது நம்மளுடைய ஹெட் ரீஜனுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷனை அதிகமாக்கும். ஸோ அப்போ இந்த நியூட்ரிஷன் வந்து நமக்கு இப்போ தலையில் பார்த்திங்கனாக்கா நல்ல பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். அதில் நமக்கு அந்த கிளான்ஸோடைய செக்ரீஷன், அதாவது அந்த சீபம் செக்ரீஷன் சொல்லுவாங்க, நம்மளுடைய ஸ்கேல்பில் நல்ல சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி சீபம் கிளான்ஸோடைய ஃபங்க்ஷனை வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ அதுவே உங்களுக்கு நேச்சுரல் ஆயில் செக்ரீஷனை கொடுக்கறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு ஒரு சில ப்ரீதிங் எக்ஸசைசஸ் எல்லாமே இருக்குது. அதில் முக்கியமாக கபாலபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பிரணாயாமம் ரொம்பவே எஃபெக்டிவானது. இது கபால் அப்படின்னாலே கிளென்சிங், அதாவது பிரெயின், ஃபோர்ஹெட்னு அர்த்தம். ஸோ பாத்தி அப்படின்னாக்கா கிளென்சிங் அப்படின்னு அர்த்தம். ஸோ கபாலபதி அப்படின்ற பிரணாயாமத்தை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நல்ல நேரம் நிமிர்ந்து உட்காந்து ஸோ நம்மளுடைய சுவாசத்தில் கவனத்தை செலுத்தி நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஆக்டிவ் எக்ஸலேஷன், பாசிவ் இன்ஹலேஷன், மூச்சை உள்ளே இழுக்கிறது கம்மியாக இருக்கும், அதே வெளியே விடும்போது ரொம்ப வேகமாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் இதை என்ன சொல்லுவோம்னாக்கா ஆக்டிவ் எக்ஸலேஷன் அண்ட் பாசிவ் இன்ஹலேஷன் சொல்லக்கூடியது. இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு 50 ஸ்ட்ரோக்ஸ் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது ஒரு 20 ஸ்ட்ரோக்ஸில் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரி நம்ம 50 ஸ்ட்ரோக்ஸுக்கு நம்ம பண்ணும்போது இட் கிளென்சஸ் அவர் பிரெயின். ஸோ அப்போது அன்வான்ட் தாட்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய பிளட் ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், தேவையற்ற டென்ஷனை ரிலீவ் பண்ணுறதா இருக்கட்டும், ஸோ இது வந்து ஈவன் நம்மளுடைய பிபியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கூட இது வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த முடி உதிர்தல் நம்மளுடைய டென்ஷன்னாலேயே வரக்கூடியது. ஸோ இந்த பிராணாயாமம் நம்ம ரெகுலராக பண்ணும்போது இது நம்மளுடைய ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு
பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. இன்னொன்று முதிரையில் வந்து பார்த்திங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய நெயில்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ஸோ இந்த நெயில்ஸ் சின்ன வயசில் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு மேலே வந்து வெள்ளை கலரில் கொக்கு பறக்குது அப்படின்னாக்கா இப்படி கையை வந்து தேய்ச்சா நமக்கு வந்து நெயில்ஸ் எல்லாமே ஒயிட் டாட்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலாக இது எதனால் வருது அப்படின்னாக்கா நமக்கு டெஃபிஷியன்சினால தான் வருது. ஆனால் இந்த இடத்துல வந்து நமக்கு அக்குபங்க்சர் புள்ளிகள் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கிறதுனால இந்த இடத்து நெயில்ஸை வந்து நம்ம 2 நெயில்ஸையும் நம்ம ரப் பண்ணோம் அப்படின்னா இது நம்மளுடைய ஹேர் க்ரோத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ இதையும் நம்ம ரெகுலராக பண்ணுறது ரொம்பவே அவசியம். அதே நேரத்தில் நம்மளுடைய ஹைட்ரேஷன், அதாவது நீர் சத்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா அக்குபங்க்சரில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா நம்மளுடைய கூந்தல் வந்து நமக்கு கிட்னியோட கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுடைய கிட்னி எனர்ஜி எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஹேர் க்ரோத்தும் அந்த ஹேரோட டெக்ஸ்சர் அண்ட் டென்ஸையும் வந்து மெயின்டைன் பண்ணும். ஸோ அப்போது நம்ம தண்ணி வந்து கம்மியாக குடித்தோம் அப்படின்னா கிட்னி எனர்ஜி கம்மியாகும். ஸோ அப்போ அது வந்து நமக்கு கூந்தலில் தான் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்போது நம்ம தண்ணி குடிக்கிறோடைய அளவை மெயின்டைன் பண்ணணும். ஒரு நாளைக்கு 3லேருந்து 3.5 லிட்டர் தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதில் நிறைய ஜூஸஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் காலையில் ஒரு எம்டி ஸ்டமக்கில் நம்ம ஒரு ப்ரிப்ரேஷன் சொல்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு சின்ன இஞ்சி துண்டை நம்ம இடித்து போட்டுடலாம். இது கூட பெரிய நெல்லிக்காயில் பாதி சேர்த்தா போதும். இது நாட்டு சக்கரை கலந்து ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் பண்ணி நம்ம காலையில் குடிக்கும் போது இது நம்மளுடைய கூந்தலுடைய பராமரிப்பை அதிகரிக்கும். அதாவது அந்த க்ளோ வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பெரிய நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் ஏர் டானிக்னே சொல்லலாம். அதே மாதிரி கருவேப்பிலையில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. இது நம்மளுடைய ஹீமோக்ளோபின் லெவலில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கொத்தமல்லி இட்ஸ் பெஸ்ட் டீடாக்சிஃபையர். அது நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை நீக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இஞ்சி வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட். இப்போது சில பேருக்கு வந்து ஃபாலிகுலைட்டிஸாக இருக்குது அப்படின்னா அதனாலேயும் நமக்கு ஹேர் ஃபால் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஸோ அப்போ அதையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய டைஜஷனையும் மெயின்டைன் பண்ணி நம்மளுடைய செல்களுக்கு நல்ல ஆக்சிஜனேஷனை அதிகம் பண்ணுறதுக்கு இந்த இஞ்சி வந்து ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் சேர்த்து காலையில் எம்டி ஸ்டமக்கில் ஒரு ஜூஸ் டெய்லி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா இது நம்மளுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக்குது, நம்மளுடைய கூந்தலுடைய வளர்ச்சியை அதிகமாக்குது, அதே நேரத்தில் முடி உதிர்தலை தடுக்குது, ஈவன் இயர்லி கிரேயிங்கை கூட கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த ட்ரிங்கோடு சேர்த்து நான் ஒரு சில பேக் வந்து சொல்கிறேன். அது எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலையை எடுத்துக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஒரு 50 ml எடுத்துக்கலாம். கருவேப்பிலை எவ்வளோ எடுத்துக்கணுன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து கொஞ்சம் நல்லா வெயிலில் காய வச்சுடுங்க. அது காஞ்சதுக்கப்புறமா எண்ணெயை ஹீட் பண்ணும்போது இந்த கருவேப்பிலையை நீங்கள் போட்டு கொஞ்சம் கொதிக்க வச்சுட்டு இறக்கிறதுக்கு முன்னாடி செம்பருத்தி பூவை வந்து நம்ம போடலாம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம நல்லா வடிகட்டிட்டு அதை வந்து நம்ம அந்த ஆயிலில் நம்ம ஸ்கேல்பில் மசாஜிங் எஃபெக்ட் கொடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு ஒரு நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணும். நம்மளுடைய விரல்களுடைய நுனிகளால் நம்ம ஆயில் அப்ளை பண்ணுவோம். எல்லாருமே ஆயில் எப்படி வைப்போம் அப்படின்னாக்கா முடிக்கு கீழே தான் வைப்போம். ஆக்சுவலாக ரூட்டில் அப்ளிகேஷன் கொடுத்து நம்ம நல்ல ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரப்பிங்கோட நம்ம அந்த ஃபிங்கர் டிப்ஸில் கொடுத்தோம் அப்படின்னா பிளட் சர்க்குலேஷனை இம்ப்ரூவ் பண்ணி டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏன்னா இந்த டெட் செல்ஸ் வந்து அப்படியே தங்கிடுச்சின்னா தான் நமக்கு அதுவே டேண்ட்ரஃபாக வரதுக்கு காரணமாகவே இருக்கும். ஸோ அதை நம்ம தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணலாம். அடுத்தது சின்ன வெங்காயம். ஸோ செகண்ட் பேக் வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, அதோடைய சாறை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இது கூட தேங்காய் பால், வால் மிளகு இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி ஜஸ்ட்டு ஒரு ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்தால் கூட போதும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணணும். ஈவன் டேண்ட்ரஃப் இருக்குது, ஃபாலிகுலைட்டிஸ் இருக்குன்னா கூட இந்த அப்ளிகேஷன் நம்ம கொடுக்கும் போது அந்த ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய ஸ்கின் நல்ல நரிஷ்மெண்ட் ஆகுது. அங்கே இருக்கக்கூடிய டெட் செல்ஸை ரிமூவ் பண்ணி நமக்கு அந்த இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. சமையல்லையும் சின்ன வெங்காயம் அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அதை நம்ம ரெகுலராக அதை பண்ணும்போது அது நமக்கு நல்ல ஒரு எஃபெக்டை கொடுக்கும். அதை விட இன்னொரு முக்கியமான ஒரு பேக் சொல்கிறேன், ஆலோவேரா. கற்றாழையை மிஞ்சின ஒரு கண்டிஷ்னர் வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த ஆர்டிஃபிஷியல் ஜெல்லுக்கும் போக வேண்டாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக அந்த கீத்தை எடுத்து அந்த ஜெல்லை எடுத்து கொஞ்சமாக தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்படியே அப்ளை பண்ணுங்கள். அதில் எதுவுமே சேர்க்கணுன்ற அவசியமே இல்லை. அதை நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இருந்தால் போதும். சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த பேக் போட வேண்டாம்.
வேண்டாம். அவங்களுக்கு சீக்கிரமாக கோல்ட் அட்டாக் ஆகும். அதே மாதிரி வீசிங் தொந்தரவு இருக்கிறவங்களும் இதை அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ பாடி ஹீட் ஜாஸ்தியாக இருக்குது, எப்போவுமே ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் இருக்குது, தலைவலி ஜாஸ்தி இருக்குது, ஒத்த தலைவலி இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் கூட இந்த பேக் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இதை ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு 10 to 15 minutes கோல்டு வாட்டரில் ரின்ஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி தயிர் வந்து ஜஸ்ட் அந்த தயிரை எடுத்து டைரெக்டாக நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 minutes கழித்து கோல்டு வாட்டரில் ரின்ஸ் பண்ணாவே போதும். பெஸ்ட் கண்டிஷனர். ஸோ இது எல்லாமே நம்மளுடைய கூந்தலை நல்லா பராமரித்து அது நல்ல ஒரு க்ளோயிங்காக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். விகடன் வெல்கம் பேக் இப்ப வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடம் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.